ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு ராஜ் மேகசின். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா இந்தியாவில் டாப் 10 நீர்வீழ்ச்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம 10வது நீர்வீழ்ச்சி என்னென்னா பர்கானா நீர்வீழ்ச்சி. இது கர்நாடகா மாநிலத்தில் ஹிமோகா மாவட்டத்தில் அகுப்போ அப்படிங்கிற ஊரில் தான் அமைஞ்சிக்குது. இது சீதா நதியில் தான் உருவாகுது. இங்கே மழைக்காலில் மட்டும்தான் இதில் தண்ணீர் வரும். இந்த நீர்வீழ்ச்சியோட ஹைட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 250 மீட்ரு, அதாவது 850 அடி உயரம் கொண்டது. நம்ம 9ஆ பார்க்க போகிற நீர்வீழ்ச்சி என்னென்னா தலையார் நீர்வீழ்ச்சி. இது தமிழ்நாட்டில் திண்டுக்கல் மாவட்டத்தில் பழனியில் தான் அமைஞ்சிருக்குது. இந்த அருவியை நம்ம தூரத்துலேருந்து பார்க்கும்போது எலிவால் மாதிரியே இருக்கும். அதனால தான் இதுக்கு எலிவால் அருவின்னு இன்னொரு பேர் இருக்குது. இது 247 மீட்டர், அதாவது 975 அடி ஹைட்டில் தான் அமைஞ்சிருக்குது. இதுதான் தமிழ்நாட்டிலே உயரமான அருவி. இந்த அருவி நாம் போகணுன்னா இதுக்கு சாலைலாம் கிடையாது, நம்ம மலை ஏறி தான் போகணும். நம்ம 8ஆவதாக பார்க்க போகிற நீர்வீழ்ச்சி என்னென்னா மீன்முட்டி நீர்வீழ்ச்சி. இது கேரளா மாநிலத்தில் வயநாடு மாவட்டத்தில் கல்பெட்டா அப்படிங்கிற இடத்துல 29 கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைஞ்சிருக்குது. இதோட ஹைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 300 மீட்டரில், அதாவது 950 அடி உயரத்துலையும் 3 அடுக்கவும் தான் இந்த நீர்வீழ்ச்சி அமைஞ்சிருக்கு. இங்கே போகிறதுக்கும் பாதை எதுவும் கிடையாது. நாம் 2 கிலோமீட்ரு, அதாவது மலைப்பாதையில் தான் போயாகணும். நாம் 7ஆவதாக பார்க்கக்கூடிய நீர்வீழ்ச்சி என்னென்னா இந்தியன் நீர்வீழ்ச்சி. இது மேகாலயாவில் கிழக்கு காசி ஹில்ஸ் மாவட்டத்தில் சிரபுஞ்சி அங்கிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் சங்கரங் பூங்காவில் தான் இந்த ஃபால்ஸ் அமைஞ்சிருக்கு. இது 305 மீட்ரு, அதாவது 1001 அடி உயரமும் 3 அடுக்காகவும் தான் இந்த நீர்வீழ்ச்சி அமைஞ்சிருக்கு. நாம் 6ஆவதாக பார்க்க போகிற நீர்வீழ்ச்சி என்னென்னா துட்சக்கர் நீர்வீழ்ச்சி. இது பால்கடல் எனவும் அழைக்கப்படுது. இது கோவாவில் மண்டோலி ஆற்றில் 4 அடுக்காக அமைஞ்சிருக்கு. இந்த நீர்வீழ்ச்சி மேற்கு தொடர்ச்சி மலையில் பகவான் மகாவீரர் சரணாலயத்திலையும் முல்லியம் தேசிய பூங்காவிலும் தான் இந்த நீர்வீழ்ச்சி அமைஞ்சிருக்கு. இந்த நீர்வீழ்ச்சியோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 310 மீட்ரு, அதாவது 1017 அடியார். இதோட அகலம் பார்த்தீங்கன்னா 100 அடி கொண்ட பெரிய ஃபால்ஸாக இது இருக்குது. நம்ம 5ஆவதாக பார்க்கக்கூடிய ஃபால்ஸ் என்னன்னா நொசின் ஜிதியங். இந்த நீர்வீழ்ச்சி மேகாலயா கிழக்கு காசி ஹில்ஸ் மாவட்டத்தில் தான் அமைஞ்சிருக்கு. இதோட ஹைட் பார்த்தீங்கன்னா 315 மீட்ரு, அதாவது 1033 அடியும் 238 அடி அகலத்தையும் இந்த வாட்டர் ஃபால்ஸ் கொண்டிருக்கு. நம்ம 4ஆவதாக பார்க்க போகிற நீர்வீழ்ச்சி என்னென்னா நொகாலிகாய் நீர்வீழ்ச்சி. இது மேகாலயாவில் கிழக்கு காசி ஹில்ஸ் மாவட்டத்தில் தான் அமைஞ்சிருக்கு. இது சிரபுஞ்சிலேருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் தான் இது அமைஞ்சிருக்கு. இந்த நீர்வீழ்ச்சியோட ஹைட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 1099 அடி, அதாவது 335 மீட்ரு. இந்த ஹீல்ஸில் மழை காலம் போனீங்கன்னா பார்க்கவே சூப்பராக இருக்கும். அடுத்து நம்ம 3ஆவதாக பார்க்க போகிற நீர்வீழ்ச்சி என்னென்னா லாங்ஷியாங் நீர்வீழ்ச்சி. இந்த நீர்வீழ்ச்சி மேகாலயாவில் மேற்கு காசி ஹில்ஸ் மாவட்டத்தில் நோங்ஸ்டானிலிருந்து 24 கிலோமீட்டர் தொலைவில் சாங்கியாங் கிராமத்தில் தான் இந்த ஃபால்ஸ் அமைஞ்சிருக்கு. இந்த நீர்வீழ்ச்சியோட மொத்த ஹைட் பார்த்தீங்கன்னா 337 மீட்ரு, அதாவது 1100 அடி. இந்த நீர்வீழ்ச்சி பூமியில் ரொம்பவும் ஈரப்பதமான இடங்களில் ஒன்றான சிரபுஞ்சியில் தான் அமைஞ்சிருக்கு. அடுத்து நம்ம 2ஆவதாக பார்க்க போகிற ஹில்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா பரேஷிபன் ஹில்ஸ். இது ஒடிசாவில் மயூர்பஞ்ச் மாவட்டத்தில் சிம்மியான் தேசிய பூங்காவில் தான் 2 அடுக்காக அமைஞ்சிருக்கு. இந்த நீர்வீழ்ச்சியோட மொத்த ஹைட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 399 மீட்ரு, அதாவது 1309 அடி ஆகும். கிழக்கு தொடர்ச்சி மலையில் மேகாஷன் மலை மீது பூதபலங்கா நதி மேலே தான் இந்த நீர்வீழ்ச்சி அமைஞ்ச முதல் இடத்துல இருக்கிற நீர்வீழ்ச்சி என்னென்னா குஞ்கல் நீர்வீழ்ச்சி. இந்த நீர்வீழ்ச்சி கர்நாடகா மாநிலத்தில் ஹிமோகா மாவட்டத்தில் இடக்கோடு கிராமத்தில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த ஃபால்ஸ் வராகி நதியில் தான் உருவாகுது. இந்த நீர்வீழ்ச்சியோட ஹைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 455 மீட்ரு, அதாவது 1498 அடி உயரம் கொண்டது. இந்த நீர்வீழ்ச்சிக்கு போகிறதுக்கு கரெக்டான மந்த் என்னன்னு கேட்டிங்கன்னா ஜூலைலேருந்து செப்டம்பர் வரையும். அப்போ தான் இந்த நீர்வீழ்ச்சியிலேருந்து வெளியேறும் அதிகப்படியான நீரோட்டம் பார்க்கவே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஏதாச்சும் இந்த ஃபால்ஸில் போயிருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் எந்த ஃபால்ஸ் போனீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.